கட்டின புருஷன் பேர சொல்லிவிட்டானா? தமிழ் பண்பாடு தமிழ் கலாச்சாரத்தை பூரா தீய வச்சு கொளுத்தாயா? ஏமானம் போனாலும் பரவாயில்ல, தமிழ காப்பாற்றுற கண்டிப்பா வச்சு ஆகுண்டா. அருவாளர் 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 என்ன அருவாளர் அருவாளர் அருவா என்ன இழகிடா? என்னடி நக்கலா நக்கலா ஏண்டி சோனா போனா ஊரே நடுங்கிட்டு இருக்கு. என்ன திமுறா? யாருக்கிட்ட பேசுற? யாருக்கிட்ட பேசுறா? யாருக்கிட்ட? என்ன அடிச்சியா? அடிச்ச யாவா? ஏண்டி உனக்கு இன்னுமாடி உரைக்கிற? ஏய்யா, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, உனக்கு பேரு சூனா பானா. மகனை பாரு, கட்ட புசல கை நீட்டி அடிக்கிற நீ முடிச்சிட்டு பண்ற தெரியாம